welcome back to our YouTube channel Twinning Tears. This is me Varsha and this is no one. இதனால இன்னைக்கு நம்ம கூட மகேஷ் இல்லை. இதனால இது வந்து ஒரு 24 hours challenge and அவன் அங்கே தூங்கிட்டு இருக்கான். Last gameல whoever loses was supposed to do some challenge and the other person was supposed to decide what the challenge is. So இன்னைக்கு நான் ஒரு challenge design பண்ணியிருக்கேன். என்னன்னா ஸோ இதுதான் நம்ம மகேஷை வச்சு செய்ய போகிறோம். இது யூஸ் பண்ணி ஸோ அவன் தூங்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் போய் அவனை எழுப்பிட்டு இது ஞாபகப்படுத்தலாம். இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கிறத. சலோ அவன் தூங்கிட்டு இருக்கா, போய் எழுப்பலாம். என்ன தூக்கம் பாருங்க. இன்னைக்கு இவனோட சண்டை காலி. குட்டு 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 இன்னைக்கு இன்னைக்கு சேலஞ்ச் வீடியோ குட்டு. ஹலோ ஹலோ, இந்த சேலஞ்ச் பண்ணணும். உன்னை நான் ஹேண்ட்கஃப் பண்ண போறேனே. இந்த சேலஞ்ச் பண்ணணுமே. கெட் அப். இல்ல நோ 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 ஹாஃப் அன் ஹவர். இன்னைக்கு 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 நான் உன்னை வச்சு செய்ய போறேன். இது வச்சு கெட் அப். சரி இந்தா, நீயே போடுறியா நான் மாட்டி விடணுமா? நோ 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 இன்னைக்கு அவ்வளோதான். இரு, நான் உனக்கு மாட்டி விடுறேன் ஹேண்ட்கஃப்ஸ். ஹலோ ஹலோ ஹலோ, எங்க ஓடுற? இங்க வாடா. இன்னைக்கு ஹேண்ட்கஃப் சேலஞ்ச்னா தட் இஸ் ஆல்சோ. டேய் டேய், எனக்கு இவ்வளவு சக்தி இல்லடா. போடா அட போயிருக்கி. போ போ போ. நான் ஹேண்ட்கஃப் ஏன் போவா? இன்னைக்கு ஃபுல் இந்த வாட் எவர் யூ டு யூ ஷுட் டு வித் தீஸ் ஹேண்ட்கஃப்ஸ் ஆன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. உன்னோட கை பின்னாடி கட்டி வைக்க போற. பைத்தியம் நினைச்சு வச்சிருக்கியா? பின்னாடி கட்டிட்டு நீ எப்படி சாப்பிடுறதா சேலஞ்சு. முன்னாடி கட்டி ஈஸி பண்ண மாட்டேன். விட வா, இருக்கி அங்க உட்காரு. கொஞ்சம் லூசா கட்டு. எங்க போகுது கை? குட்டு ரொம்ப குட்டியா இருக்கு குட்டு. ஏதோ குழந்தையோட வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன் குட்டு. பரவாயில்ல, உன்னோட கைக்கு இது போதும். அடி பாவி, ஈஸிடா போலீஸ் வேலை. ஆல் செட். ஏய், எதுவுமே பண்ண முடியாதுடி. How are you feeling to be arrested by Varsha? ஏய், பாத்ரூம் இப்படி போணும்டி. அடி பாவி, ட்ரவுசர் எல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணலாம். அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்திருக்கேன். ஃப்ரீடம் கொடுத்திருக்கியா? இங்க பாருங்க, ஃப்ரீடம் கொடுத்திருக்கான். சீ, நான் காமிக்கிறேன் பாரு. இப்படி இந்த பேண்ட் டச் பண்ணலாம், அப்படியே புல் பண்ணலாம். ட்ரை பண்றியா? பாவி, ட்ரை பண்ணி பாரு. வர்க் ஆகுதானே? கம் ஆன், இப்போ போய் பிரஷ் செய்யலாம். கோ கோ கோ, போய் பார்க்கலாம். கம் ஆன். நீ வலிக்குதுடி கையே. Yeah, you are arrested for a day. Hey, come on, open the door. First task. First task, open the door. Wow, பாத்தியா எவ்வளவு ஃப்ரீயா விட்டுருக்கேன். உன்னெல்லாம் கையும் கால் ரெண்டுமே கட்டி வச்சிருக்கணும் தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியும். ஏதோ குழந்தையோட வாங்கி வந்து வச்சிருக்க. குழந்தைகளா எரும மாடு மாதிரி. ஓ, எரும மாடு இல்ல, மாடு தான். கரெக்ட். பிரஷ் எடுக்கு. Come on, you can do it. I know you are capable of this. காலும் கட்டான். ஆக்சுவலி நான் இன்னும் ரோப் சர்ச் பண்ணேன் கால் கட்டி வைக்கிறதுக்கான, அது கிடைக்கல. கால் கட்டுவியா? ஏன் ரைமிங் ஆஃப் வருது. என்ன கட்டணும்? வாவ், ஓ வலிக்குது. நீ வலிக்குது சார். தயவு செய்து சொல்றேன், கல்யாணம் மட்டும் பண்ணிக்காதீங்க. டேய் டேய், அப்படியே கல்யாணம் பண்ணீங்கன்னா யூடியூப் சேனல் ஓபனே பண்ணாதீங்க. அப்படியே சேனல் ஓபன் பண்ணாலும் சேலஞ்ச் மட்டும் தோத்துடாதீங்க. அது கப்பிள் சேனலா ஓபன் பண்ணாதீங்க. அப்படியே கப்பிள் சேனல் ஓபன் பண்ணாலும் சேலஞ்ச் வீடியோ வைக்காதீங்க. சேலஞ்ச் வீடியோ வச்சாலும் சேலஞ்ச் வீடியோல தோத்துறாதீங்க. இல்லைன்னா என்ன பண்ண கஷ்டப்படுவீங்க. ஏய் சூப்பர் குட்டு, எவ்வளோ அழகா அவ
பிரஷ் எடுத்து பேஸ்ட் ஓபன் பண்ணி பேஸ்ட் போட்டு சரி இந்த பேஸ்ட் பாருங்க 2 பேஸ்ட் காலி ஆயிடுச்சு. இத தூக்கிட்டு போய் குப்பையில இதெல்லாம் கேட்கல. அதங்க வச்சு தூக்கிட்டு போய் குப்பையில போறது கூட இவங்களுக்கு ஒண்ணா ஆகுது. நீங்க கேட்கலாம் நீ எடுத்துட்டு போய் போடலாமேடான்னு. ஆமா மத்ததெல்லாம் குப்பையில நான் தான் போடுறேன். இது ஒண்ணுதான் நான் போடுறேன். அடப்பாவி. சரி பிரஷ் பண்ண இந்த சைடு பார்த்து பிரஷ் பண்ணிக்கோ. ரீச் ஆகும்டா கொஞ்சம் மேல. இதுக்கு மேல போனோம்னா நான் போதி தர்மர் மாதிரி கையை வளர்த்து முன்னாடி போதி தர்மர் தண்ணி வச்சுட்டாங்க. இந்த சைடு கொஞ்சம் சன்லைட்டோட பிளர் வருது. உன்னாலே முடியும் என்று நானே சொல்லும் நம்படா. எல்லாரும் பிரஷ் பண்ணுவாங்க. நான் பிரஷ் ஒரே இடத்துல வச்சு தலையில You can do it. சரி நீ பிரஷ் பண்ணிட்டு வந்துக்கோ. ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுவியா? சரி அது எப்படியோ நீ சாதிச்சுட்டு வந்துக்கோ. நான் போய் உனக்கு நெக்ஸ்ட் டாஸ்க்கு வெயிட் பண்றேன். பாய். எப்படி வாயை கழுக போறான்னு பாக்கணுமே. சரி பண்ணுங்க. கமான். இது வேற சன்லைட்டா என்னவோ தெரியாது. சரி இங்க இருந்து எடுத்துறேன். கமான் குட்ஸ். சூப்பர். தண்ணி எப்படி வாயில் ஊத்த போற? வாய் வைக்க போறியா பைப் கீழே? வை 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 வை. நோ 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 நோ. இந்த கிம்பிள் வேற என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. வாவ் பியூட்டி. சக்சஸ் தான் குட்டு. ஐ மஸ்ட் அட்மிட் என்னால் இதெல்லாம் பண்ண முடிஞ்சிருக்குமா தெரியாது. தேங்க்ஃபுல்லி ஐ வந்த சேலஞ்ச் வந்த கேம். ஓ பார்க்கலாம். சரி இது பேசியே கேட்குது. சரி நீ வா நெக்ஸ்ட் டாஸ்க்கு உனக்கு அங்கே வெயிட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டாஸ்க் என்னன்னா செம்ம டேஸ்டி பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு. இது எப்படிதான் குட்டு சாப்பிட போறான்னு பார்க்கலாம். அதெல்லாம் ரொம்ப தப்பு குட்டு. எங்க போற? டவல் எடுக்கணுமா? ஓகே ஓகே வரேன் பின்னாடியே வரேன். யாராவது பார்த்தா கேவலமா நினைப்பாங்க. என்ன கம் ஆன் கம் ஆன். என்னது ஹேண்ட்கப்ஸ்டா? ஐயோ இது வேற திரும்பி திரும்பி போ. நீ அதை ஸ்ட்ரைட்டா வைடி. நீ அதை பிடிக்க வேணாண்டி. இப்படி வச்சாலே கரெக்டா இருக்கும். அப்படியா? அழகா ஃபோக்கஸ் ஆகும். What is the matter of the tutor today? Come on. First check இதோ இந்த ஃபுட்டுன்னு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. ஆனால் சும்மா சமைக்கதான் மாட்டேன். சாப்பாடாவது போடலாம்ல. பண்ற இல்ல எல்லாமே நீ தான் பண்ணும். பிளேட் ஃபர்ஸ்ட் போய் எடுக்கணும்ல. பத்து பேர் சில்லி சிக்கன் நாங்க வந்து பயங்கரமா குக் பண்ணி சில்லி சிக்கன்லாம் பண்ணிருக்கோம் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம குக் வச்சிருக்கோம். இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட். ஆமா எங்க குக் ஆண்டி தான் வந்து குக் பண்ணி வச்சிருக்காங்க. சரி என்ன அங்க போய் பிளேட் எடுக்கணுமே. சொரிஞ்சோ இந்தா விட வரைக்கணும். இது கீழே உள்ள இருக்கு எடுத்துக்கோ. கால் கட்ட வேண்டியது. சரி நான் திறந்து தரேன். ஐ won't be this bad girl. Take. இந்த பிளேட் வேணும் எடுத்துக்கோ. இங்கே என்ன சூப்பர் சூப்பர். சரி நீ சாப்பிட்றது இங்கே இந்த வீடியோ இருக்கிற சாப்பாடு நான் போடணுமா? சரி சரி சரி. ஹவு many சப்பாத்திஸ்? சரி ஃபர்ஸ்ட் ஒன்று போடுறேன். இது எப்படி சாப்பிட்ற பார்க்குறேன். அங்கே பாரு ஷீப் மாதிரி போய் உரைச்சிட்டு உரைக்கிறேன். இந்த தமிழ் பாரியா உரைச்சிட்டு இருக்கா. ஓகே யூ வாண்ட் சிக்கன் பீஸ்? உன்னால முடியுமா? சாப்பிட முடியுமா? இந்தா அது எனக்கு தெரியாது. கம்ம நீட் சைடில் இருந்து கொண்டு செய்தோ. அதுதான் பண்ணும். இல்லைன்னா வாயை வச்சுட்டு കഴിക്കാലോ. வி ஹவ் ட்ரைட் நோ ஹேண்ட்ஸ் ஈட்டிங் சேலஞ்ச். பிச்சு வச்சுட்டு அது வாயின்னு எடுத்தோ.
சரி நானே ஐடியா கொடுக்கணும் இதுக்கெல்லாம். உட்காந்துக்கோ சார், കഷ്ടപ്പെട്ട് നിൽക്കൊന്നും വേണ്ട. ഇരുന്നോ ഇരുന്നിട്ട് നന്നായിട്ട് വെച്ചോ. കഴിച്ചോ. See, you are able to do it. Oh my god. கேடி பையன் கிட்ட சான்ஸ் இல்ல, கை வச்சுட்டு சாப்பிட்டுட்டா இது வந்துடுச்சுன்னு. சரி உட்காந்து சாப்பிட்டுக்கோ. கை எடுத்துட்டல, வாயை வச்சுட்டு வச்சோ. நோ ஹேண்ட்ஸ் சேலஞ்ச் மாதிரி. ஆமா அதனாலதான் சூப்பரா இருக்கா? சாப்பாடு எப்படி சாப்பிடுறா? No hands eating challenge. Simple da. It is going to be simple. തോൽക്കുമ്പോൾ ആലോചിക്കണ്ടേന്നു. ഗെയിം എவ்வளோ கேவலமா தோத்துட்ட. இதெல்லாம் நீ மைண்ட்ல வச்சுக்கோ, ஒன்னு வச்சு செய்வான்றத மறந்துடாத. நான் தோத்தாலல்ல, நான் லூஸ் பண்ண மாட்டேன். நான் இப்போ வின்னர். Successful Kuttu has successfully had his first chapati. How many more chapatis would you like to have? போதுமா? சரி நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் பண்ணிக்கோ. இவ்வளோ நல்ல பையன் பாருங்க. யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது க்ளோஸ் பண்றான், தட்டு எடுத்து வாஷ் பேசின்ல போய் வைக்கிறான். இது வேற இது சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் எல்லா வாட்டியும் செய்வேன். இன்னைக்கு ஒரு நாள் இப்படி பண்றான். சரி வா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்றியா? ஓ கை கழுகணும். கரெக்ட். அங்கிருந்து ஒரு அங்கிள் என்ன பாத்துட்டாரு. அதுக்கு கை கட்டிட்டு இது ஒரு என்னடா இது? எனக்கு ஜூஸ் பரவாயில்ல. சரி இப்ப பண்ணிக்கோ. சரியா? பண்ண முடியல குட்டு, ப்ளீஸ் நீ பண்ணி விடு குட்டு. Okay, I want to drink juice, but since I'm using my phone, I am not able to operate it. Let me see, do we have any juice? Juice இல்லையா? என்ன அட பாவி, ஃபேண்டா ஃபுல்லாவே நீயே குடிச்சிட்டியா? நேத்தே காலி பண்ணிட்டேன். நல்லா என்ன பண்ணு தெரியுமா? கொக்கு கோலா கிடைச்சிருச்சு. சரி கொக்கு குடி கூட. இது வாங்கி 2.5 மாசம் ஆகுது. பரவாயில்ல, ஓபன் பண்ண 2.5 மாசம் மேல ஆயிடுச்சு. எனக்கு ஜூஸ் வேணும். இந்த கேப் தொட்டாலே இன்ஃபெக்ஷன் ஆகும். பரவாயில்ல 2 மாசம் ஆச்சுடா. வாயில தரப்ப நினைச்சியா? இல்ல நாங்க ஏய் 2.5 மாசம் ஆச்சு. அப்பா அடிச்சிடு, எனக்கு வேணாம். அந்த கேப் எடுத்தாடு. அடக்கி இங்கே வேண்டாம். 2.5 மாசம் ஆயுதம் ஒன்றுங்க. போய் அடக்கி ஃபஸ்ட்டு. ஃப்யூச்சரை பற்றி பேசாத. இப்போ இருக்கிற மூமெண்ட் என்ஜாய் பண்ணுங்க. வாங்க ப்ளீஸ். வரு அது எடுத்துட்டு அடிக்கோ. க்ளோஸ் த லிட். ஐ சே கீழ போட்டுச்சுனா மவள நீ தான் க்ளீன் பண்ணு. No, you are responsible for all your actions. 1 second, I'm not getting a proper view. Yes, I got it. நாளை நம்மளுக்கு கிடைச்சது இருக்கோ? ஆல்ரைட், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கி. தூக்கி போடுறீங்க. வெளில போட்டுறேன். சரி அது ಸ್ವಲ್ಪ ಫೈನ್. ಡೋರ್ ತರ್ಕೋ. இல்ல பரவாயில்ல போடா, நான் செய்யல. Trust me, I will not do that. Please go out. Please, I will not do that. சரி இல்லடா, பரவாயில்லடா, நீ போடா.
Hey bro. Hi. How are you? Hi. What plans today? What plans today? I saw all your reels yesterday. It was so fun. You, both of your dances are so good. That one was nice actually. The one which you both did. Pushpa. Yeah, I can. We also watched yesterday. No, I also watched yesterday. After watching the movie, I saw your game video. Typically different, right? Hey, brother. Bye. I சொல்றது கை கூட தூக்க விடாம குட்டு குட்டு இங்க வாங்க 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 வா சீக்கிரம் வா. என்ன பண்றது? அந்த ஜாக்கெட்டை எடுத்துக்கொண்டு ஃப்ரிட்ஜில் அலமாரி வச்சு கபோர்ட்ல வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏன் காலி பிளேட் என்ன பத்தி என்ன அப்படியே வாங்க நம்ம ஃப்ரிட்ஜ வந்து நீங்க ஃப்ரிட்ஜ் டூர் காட்டுறோம். Come here. Today I will show you the fridge tour. No, I gave you a task first. You go and fold the jacket and keep in cupboard. Challenge. I'm going to show you a fridge tour. No. Kuttu வேண்டா. ஃப்ரிட்ஜுக்கு மேல என்னென்னலாம் வட்டீங்க? ஸ்டெபிலைசர். இங்க பாத்தீங்களா? மஸ்கிட்டோ பேட். எமர்ஜென்சி லாம்ப். எமர்ஜென்சி லாம்ப் எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அசித்ரோமைசின் டேப்லெட். இந்த இது வந்து அசித்ரோமைசின் டேப்லெட் ஏன் இங்க இருக்குன்னா உப்பை விட அதிகமா இவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் குட்டு இங்க வா. நோ. இது நீங்க பார்த்தே ஆகணும். கம் ஹியர். ப்ளீஸ் கம் ஹியர். ப்ளீஸ் கம் ஹியர். ஃப்ரீசர்ல எல்லா வீட்டு ஃப்ரீசர்லயும் ஏதாவது இருக்கும். எங்க வீட்டு ஃப்ரீசர் பாருங்க. ஷோரூம்ல இருக்க இந்த ஐஸ்கிரீம் வந்து எப்ப தெரியுமா? நாங்க ஒரு ரீல்ஸ் போட்டோம். நானு மோனிஷ் ஹரி எல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு க்ரீம் ஸ்டோன் ஆர்டர் பண்ணோம். இப்ப ரீசெண்டா வந்ததுல அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்தப்ப அனுலாம் க்ரீம் ஸ்டோன் ஆர்டர் பண்ணாங்க. அதோடது இந்த வாட்டியோட தாடா அது. அதுல ஐஸ்கிரீம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. பாப்போம் ஐஸ்கிரீம் இருக்கு. கேவலவாதி. இந்த ஐஸ்கிரீம் வந்து எக்ஸ்பயர் ஆகி பல நாள். சரி டஸ்ட்பின்ல போட்டுடு. சரியா? இந்த ஐஸ்கிரீம் எடுத்ததுக்கு அப்புறம் எங்களோட ஃப்ரீசரை பாருங்க. கம். ஃப்ரீசருக்குள்ள யாரும் ஒண்ணுமே வைக்க மாட்டாங்கடா. பாத்தீங்களா? எவ்வளவு நீட்டா இருக்கு. Yes. ஃப்ரிட்ஜ் டூர் நீங்க கேப்பீங்களே. கம். I will show you the below one. Please come. கட் பண்ணுடா வீடியோ. குட்டூஸ். குட்டூனா மட்டும் சரி பண்ணி விடுறீங்க. ரொம்ப காமெடியா இருக்கு. பரவாயில்லடா அழகா இருக்கடா. இல்லடா அழகா இருக்கடா. நீ சாப்பிட்டுக்கோடா. ஐஸ்கிரீம் சாப்பிடு போ. அது you have to tear it, you have to take it out and you should eat. தூக்கி வெளில வச்சு அதெல்லாம் லாக் பண்றீங்க. சரி இது நீயே பண்ணு. வந்தாட்ட லாக் பண்ணு. சரி ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? வா. எங்க போற? சாப்பிட்டுக்கோ. சத்தியமா சொல்றேன், இதுக்கெல்லாம் நான் உன்னை வேற லெவல்ல பழி வாங்குவேன். மத்ததுல இந்த சேலஞ்ச்ல என்கிட்ட தோத்துறாது. காலி ஆயிரும். பார்க்கலாம். இப்போ நீ இது செய். ஓ கத்திரி கிட்டியோ? சுத்தது ஆரம்பிச்சு.
இந்த பத்தி ட்ரை ஐஸ் உள்ளது வேணாமா? வேண்டாம் வேண்ட இருக்கு. God, ice cream full thalaviyum. Wow. Sit and eat. சத்தியமா இவள என்ன டெக்ஸ்ட் பழி வாங்கலாம் தயவு செய்து யாரா கமெண்ட்ல for that I should lose some game which I will not. I will be winning every game. கொடூரமான I'll win all the games, don't worry. So you'll never have to give me any task like this. பாருங்க ஷுடா பாவம் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்க குட்டு. கையை காமிடா. பாவம் அவனோட ஃபுல் சண்டே இப்படியே போயிடுச்சு. தூக்கமாயிதா? வீக்கெண்ட் வேஸ்டா போச்சு. ஆமா தூங்கலாம் மட்டும் டயர்டா இருக்கு. சரிடா. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக பாவம் குட்டு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரியே இருந்தா. ஹவுஸ் அரெஸ்ட்டில் என்ன சொல்கிறது, இது ஹேண்ட்கஃப்டாகவே இருந்தா. கரெக்ட், ஹவுஸ் அரெஸ்ட்டு சொல்லலாம். ஸோ பாவம் குட்டு இப்போ போய் தூங்கிடலாம். ஐ வில் ரிமூவ் ஹிஸ் ஹேண்ட்கஃப்ஸ். ஷல் ஐ ரிமூவ் ஆர் நாளைக்கு ராவிலே எடுத்த மதியம்? அதே மாதிரி கைஸ் டெஃபினட்டா யாரும் ட்ரை பண்ணாதீங்க வீட்டில். இது வந்து ரொம்ப வலிக்குது. ஒரு டைமுக்கு மேலே போச்சுன்னா இட்ஸ் லைக் மறுத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ டெஃபினட்டா ட்ரை பண்ணாதீங்க. சும்மா நாங்கள் ஒரு சேலஞ்சுக்காக பண்ணது தான் இது. ஸோ நோ ஒன் இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்க தான். டெஃபினட் இந்த முடி வேறு அசிங்கமாக இருக்குன்னு எனக்கே தெரியுது, இருந்தாலும் வந்து சரி பண்ண முடியல. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்க தான் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த சப்போர்ட். வி ஆர் ரோட் டு 50K. அநேகமாக திஸ் வீக் மோஸ்ட் ப்ராப்ளி அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா 50K டச் பண்ணிடலாம். அப்படியே ஒரு கேக் செலிப்ரேஷனும் போட்டுடலாம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் கைஸ். இதோட முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. இந்த விலங்குக்கு இன்னொரு வேலை இருக்கும். வச்சு செய்யலாம். இன்னைக்கு நம்மள எப்படி செஞ்சாலும் அதே மாதிரி வச்சு செய்யலாம். And thank you guys. So until then it's bye from Varsha. Bye from Mahesh. Ta-da!